தலைவரே வணக்கம் தலைவரே. சவாலே சமாளி அப்படிம்பாங்க. ஒரு திரைப்படம் கூட சவாலே சமாளின்னு இருக்கு. ஆளினா ஆக்கக்கூடியதுன்னு அர்த்தம். சமாளினா சமமாக்கு அப்படின்னு அர்த்தம். தலைவரே ஒரு விஷயம் பாருங்கள். முதல் போடுறவங்க முதலாளி, தொழில் செய்கிறவங்க தொழிலாளி, கடன் வாங்கினா கடனாளி, குற்றங்கள் பண்ணால் குற்றவாளி, அப்புறம் என்னது காவல் செஞ்சால் காவலாளி. என்னை போல் நான் இரவு நேர காவலாளி, பகலுக்கு காவல் புரியக்கூடிய ஆள். காவல் செய்தால் காவலாளி, களவு செய்தால் களவாளி, உழவு செய்தால் உழவாளி. இப்படி பலவிதமான ஆளிகள் இருக்குது. ஏமாளி கோமாளின்னு இருக்குது. ஏமாந்தவனா ஏமாளி, அடுத்தவங்களுக்கு காமெடி வேணால் கோமாளி. காமெடி பண்ணிகிட்டே கிங் ஆஃப் தி கிங்கு, தலைவருக்கு தலைவர், அரசருக்கு அரசனாக இருந்தால் அரசன் கோமாளின்னா அரசன் ஒரு பொருள் வரும். இப்படியெல்லாம் இருக்குது தலைவரே. ஆகவே இதையெல்லாம் சமமாக்கணும். சமமாக்கினா சமாளி, முதல் போட்டால் முதலாளி, தொழில் செய்வர்கள் தொழிலாளி, கடன் வாங்கினால் கடனாளி, குற்றங்கள் புரிந்தால் குற்றவாளி, காவல் செய்தால் காவலாளி, களவு செய்தால் களவாளி, உழைத்து வாழ்ந்தால் உழைப்பாளி, கூடி வாழ்ந்தால் கூட்டாளி, பாடுபட்டால் பாட்டாளி, ஏமாளி கோமாளி, சவாலே சமாளி. இப்படி நாம் எல்லாத்தையும் சமம் பண்ணி வாழணும். சிரமம்ன்றது சமம் பண்ணால் சிரமமெல்லாம் போயிடும். எல்லாத்தையும் சமப்படுத்தணும். சமப்படுத்தினா செம்மைப்படுத்துகிற மாதிரி ஆயிடும். ஜடப்படுத்தணும் மனசை. அது நண்பர்களே, மனசை தளர விடாதீங்க, மனம் கலங்காதீங்க, சமப்படுத்துங்க, சிரமப்படுத்தாதீங்க. தன்னையும் பிறரையும் சிரமப்படுத்தக்கூடாது. சமம் சமம் சமம், அதுதான் சம ஆதி. சம ஆதின்னு சொல்லுவாங்க. ஆதியோடு சமமாகுதல். சமமாளி, சமமா ஆக்கு. மண்வெட்டியானாரு, விவசாயியாரு. மனம் வளமாக இருக்கணும். மனசை மனம்ன்ற மண்வெட்டி கொண்டு பதப்படுத்தி அதை ஈரப்படுத்தி சமமாக்கு. மனசை காயப்படுத்தாத. தீயினால் சுட்ட உன் உள்ளாறு மாறாதே, நாவினால் சுட்ட விடுவாங்க. அடுத்தவன் திட்டுவான், ஏற்றுக்காத. ஏற்பது இகழ்ச்சின்னு அவையார் சொல்லுவார். நான் கூட ஏதோ பிச்சை வாங்கிறது, யாராவது கொடுத்தா வாங்குறத இகழ்ச்சின்னு நினச்சேன். அதில் எங்கள் அண்ணன் சொல்லுவார், ஏற்பது இகழ்ச்சின்னா அடுத்தவன் 100 பேர் 1000 பேர் ஏதாவது கமெண்ட் பண்ணிக்கிட்டே இருப்பான், கண்டுக்காத. கடந்து போய்கிட்டே இருக்கு. கடந்து உள்ளே இருக்கக்கூடிய கடவுளை பாரு. சமமாளி. வாழ்த்துக்கள் நண்பர்கள்.